குமாரண்ணா சொல்லுறாம குமாரண்ணா ஒரு சின்ன டவுட்ண்ணா. எங்கள் தாத்தா பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்னா ஒரு டைப் 2 சுகர்னு சொல்கிறாங்க. யார் பேச்சே கேட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா சுகர்லாம் எங்கள் அப்பா காலத்தில் கிடையாது. இப்போ வந்து என்னை ஏமாற்றிட்டாங்க. சுகர் வந்து ஒரு கார்ப்பரேட் வியாதி அப்படின்னு சொல்லிட்டு அவராக என்ன நினச்சிட்டு மாத்திரையே முழுங்கண்ணா. அப்படி மாத்திரையை முழுங்காமல் 400 500 சுகர் ஏறிடுச்சுண்ணா. ஏறிடுச்சு கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா கிட்னி அடியாயிடுச்சு. கால் புண்ணு வந்து ஆறாத புண்ணாகி இறந்துட்டாருண்ணா. உண்மையிலே வந்து சுகர் வந்து ஒரு கார்ப்பரேட் வியாதியாண்ணா. எனக்கு ஒன்றுமே புரியலண்ணா. ஏன்னா மாத்திரை வந்து சொல்ல சொல்ல சாப்பிடவே மாட்டேன்ட்டாரு. டாக்டரும் சொல்லி பார்த்துட்டாரு. மாத்திரை மருந்து சாப்பிட்லன்னா நீங்கள் இறந்துருவீங்க, சுகரை கம்மி பண்ணணும்னு சொன்னாங்க. கேட்கவே மாட்டேன்ட்டாருண்ணா. நோய் எதிர்ப்பு திறன் தன்னால் உருவாகிடும், சுகர் வந்து தன்னால் கட்டுப்படுத்திடும், எங்கள் அப்பா காலத்தில் சுகர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவராக புலம்பி புலம்பி இறந்துட்டாங்கண்ணா. யார் பேச்சை கேட்டுட்டு இப்படி பேசினான்னு தெரிலண்ணா. உண்மையிலே சுகர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்த நோயாண்ணா? எனக்கு புரியவே இல்லைண்ணா. சுகர் எப்போ இருந்துண்ணா இருக்குது? அதை கொஞ்சம் உண்மையை சொல்லுங்கண்ணா. சுகர் எப்படிலாம் நம்ம உடம்புல வேலை செய்யுது? சுகர் வந்தால் என்னென்ன நம்மளுக்கு வந்து செய்யணும், சுகரை கட்டுப்படுத்துறதுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கண்ணா எனக்கு. ஏன்னா எங்கள் தாத்தா வந்து இறந்துட்டார். அது மணிக்கு நீ யாரும் இறக்கூடாது, உங்களுக்கு தெளிவாக சொல்லுங்கண்ணா. உண்மையிலே சுகர் பார்த்தீங்கன்னா மாத்திரை போடலாமா வேணாமா? ஏன்னா எங்கள் தாத்தா கடைசி வரைக்கும் மாத்திரையே போடலை. அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கண்ணா. உங்கள் தாத்தா மணிக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி இன்றைக்கி வந்தது, அதனால நான் வந்து சர்க்கரை வியாதி வந்து கார்ப்பரேட் சதி, அதனால் நான் மாத்திரை போட மாட்டேன், நோய் எதிர்ப்பு திறன் தன்னால் உருவாகிரும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள்தனமான பரப்புரை நம்பி நிறைய பேர் வந்து அவங்க உயிர் இழந்திருக்காங்க. சர்க்கரை வியாதி இன்றைக்கி வந்ததில் போகாமல் சர்க்கரை வியாதி பார்த்திங்கன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இருக்குது சர்க்கரை வியாதி. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேன் சிறுநீரகம் சொல்லிட்டு வேறு பேரில் அழைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த காலத்துலலாம் மருத்துவ கிட்லாம் சர்க்கரை வியாதி கண்டுபிடிக்கிறது. அந்த காலத்தில் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா அந்தந்த ஊரில் இருக்க ஒரு சித்த மருத்துவர் பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய சிறுநீரகத்தை எடுத்து குடிச்சு பார்க்கணும் ஒரு டெஸ்ட். அப்போ அந்த சிறுநீரகத்தில் அதிக அளவு சர்க்கரை இருந்துச்சுன்னா அது தேன் சிறுநீரக பிரச்சனை, இது வந்து சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நூல்லையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அகத்தியரே இதை பற்றி பேசியிருக்காரு. 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே சர்க்கரை வியாதி இருக்கத்தான் செய்யுது. ஆனால் ஒவ்வொரு பேர்லையும் காலகட்டத்தில் அறியப்பட்டு இன்றைக்கு வந்து சர்க்கரை வியாதின்னு ஒரு பேரில் குறிப்பிடப்படுது. குமாரண்ணா, அப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி இருந்திருக்கு. அப்படி ஏதாவது ஒரு நூலில் குறிப்பிட்டிருக்காண்ணா? கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கண்ணா. ஆயுர்வேதத்தில் முக்கியமான நூல்னு சொல்லிட்டு அறியப்படுற ஒரு நூல் தான் பார்த்தீங்கன்னா சாரதா சங்கீதா சுசுதா சங்கீதா என்ற 2 நூல்லையுமே பார்த்தீங்கன்னா தேன் சிறுநீரகம்னு சொல்லிட்டு கூறப்பட்டு உள்ளது. தேன் சிறுநீரகம்னா இப்போ இருக்க சர்க்கரை வியாதி. இதை வேணால் நீங்கள் நெட்டில் அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நான் சொல்கிற விஷயம் பொய்ன்னு நினச்சிங்கன்னா. அப்போ அந்த காலத்துலேருந்து சர்க்கரை நோய் வந்து இருந்துக்கிட்டே இருந்திருக்கேன். ஆனால் பேர் மட்டும் தான் வேறு முறையில் கூப்பிட்டுருக்காங்க. அப்போ நிறைய பேர் சர்க்கரை நோய் இப்போ வந்த நோயின்னு சொல்கிறதெல்லாம் பொய். அது பார்த்து தானே எங்கள் தாத்தா ஏமாந்துட்டார். மாத்திரை மருந்து சாப்பிட்ருந்தாலும் கொஞ்ச நாள் உயிரோடு இருந்திருப்பார். அது மட்டும் இல்லை ராமு, சர்க்கரை வியாதி பார்த்தீங்கன்னா வெள்ளை சர்க்கரைனால தான் வருது, இது சாப்பிட்றதுனால தான் வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து முழுசாக தனி வீடியோவில் பார்க்கணும். அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா வெல்லம் பயன்படுத்துகிற பொருட்கள், இனிப்பு பொருட்கள் எல்லாம் தவிர்க்கணும், அதனால தான் இந்த தேன் சிறுநீரக பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்திலே சாரதா சங்கீதான்னு சொல்லிட்டு நூலில் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை குமார், முக்கியமான விஷயம், உலக சுகாதார அமைப்பில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் அதிக சர்க்கரை நோயாளி உள்ள ஒரு நாடு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். ஏன்னா அதிக சர்க்கரை நோயாளி உள்ள நாடு இந்தியான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் ஆராய்ச்சியில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் 31 மாநிலத்தில் தமிழ்நாட்டில் தான் சுகர் பேஷண்ட் அதிகமாக இருக்காங்களாம். சுகர் பேஷண்ட்டில் நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு தான். 2000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அப்போ சர்க்கரை வியாதி பார்த்தீங்கன்னா 70-80 வயசு முதியோர்களுக்கு வரும் பிரச்சனை. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்துருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 25 வயசுலேருந்து 45 வயசு உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு ஆய்வு அறிக்கையில் முக்கியமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏன்னா 25 வயசுலேருந்து 45 வயசில் தான் ஒரு இளைஞர்னால ஓடி உழைக்க முடியும், அதாவது அவர் பொருளாதாரத்தில் நாடு வளரும், அவர் குடும்பம் வளரும். ஆனால் இப்போ
இப்போ இருக்க சூழ்நிலையில் அவர் சர்க்கரை வியாதியில் மாட்டிக்கொண்டு அவர் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க மாட்டாப்புல மன உளைச்சலுக்கும் ஆளாகிறாரு. ஏன் அப்போ இருக்கவங்களுக்கு வந்து வயசான பின்னாடி வந்ததுக்கு இப்போ இருக்கிறவங்களுக்கு முன்னாடி வர்றதுக்கு காரணம் என்னன்னு, நம்ம சாப்பிட்ற உணவு முறை தான். அதிகமாக மாவு சத்து இருக்கிற உணவை தான் இப்போ நம்ம அதிகமாக சாப்பிட்றோம். ஆனால் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா புரதச்சத்து அதிகமாக இருக்க உணவுகள் தான் அதிகமாக எடுத்துக்கொண்டாங்க. இந்த சர்க்கரை வியாதி எப்படி நம்ம உடம்புல ஏற்படுது, அதனால நம்ம உடம்புல என்னென்ன பாதிப்பு வரும், நம்ம என்னென்ன உணவு முறையில் கட்டுப்பாடு எடுத்தணும், சர்க்கரை வியாதி வந்தவங்களை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நம்ம பார்க்க முடியாது. இது ஒன் பை ஒன்று ஒரு 6 பகுதியாக பார்க்கலாம். இது நான் உங்களுக்கு பயப்படுறதுக்கு போடலை நண்பர்களே. இது வந்து ஒரு அறியாமை இருக்கிற விஷயத்த நம்ம விழிப்புணர்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பதிவிடுப்பது. இதுக்காகவே கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் உழைச்சிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம அலசி ஆராய்ஞ்சு அதை கரெக்டாக சொல்லணும் அப்படின்றதுக்காண்டி கிட்டத்தட்ட 20 நாள் உழைப்பு தான் இந்த வீடியோ. இது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. சைடில் இருக்க பெல் பட்டனை அமுக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சேனலை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் நண்பர்கள் வந்து புதுசாக சேருவாங்க. நன்றி நண்பர்களே.